ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பருப்பு வேக வச்ச தண்ணியில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன். புளி நல்லா கரைஞ்சிருச்சு. சக்கை மட்டும்தான் இருக்குது. இந்த புளி அதிகமாக சக்கை கூட வரல, நல்லா ஊனாக இருந்துச்சு, அதனால கரைஞ்சிருச்சு. இது கூட 3 தக்காளி பழம், நார்மல் சைஸ் தக்காளி பழம், அதை நம்ம கரைச்சிக்கலாம். இந்த ரெண்டையும் அப்படியே கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு சக்கையை மட்டும் தனியாக எடுத்துருங்க. தண்ணி இருக்கட்டும். இது கூட உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி நல்லா டேஸ்ட் பார்த்து கலந்துக்குங்க. புளியும் தக்காளியும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இது கூட என்னோடய புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 7 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். ஒரு வரமிளகாய், ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு நீங்கள் டெய்லி இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சளித்தொல்லை எதுவுமே வராது. நீங்கள் ரசத்தில் டெய்லி இந்த அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரசம் தாளித்து விட்டுடலாம். அதுக்கு கடாயில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரசத்துக்கு அதிகமாக கடலெண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு நல்லா பொரியட்டும். ஜீரகம் மிளகெல்லாம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை நீங்கள் நல்லா நகநகன்னு அரைக்கணும். லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் தண்ணி சேர்க்கல, ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இது எண்ணெயில் வதக்குறோம் இல்லையா, நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் அரைச்சிட்டோம்னாலும் ஒரு மாதிரி டக்குன்னு தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த அரைச்சதை சேர்த்துக்கலாம். அரைச்சது சேர்க்கும் போதே சிம்மில் வச்சுக்கோங்க. சீக்கிரம் கறியிட வேண்டாம். இப்படி போட்டு லைட்டாக அது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுருங்க, எதுவுமே கருகாது, நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாயும் நம்ம அதிலே வச்சு அரைச்சிட்டோம், அதனால நான் எதுவுமே சேர்க்கல. அவ்வளோதான், சிம்பிளான ரசம் ரெடி. இது நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். புதுசாக இப்போ தான் செய்யறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ரசத்தோட பேசிக்கே இவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் லெமன் ரசம் வேறு எதுவாக இருந்தாலும் லெமன்லாம் கடைசியில் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் புளிஞ்சு விட்டிங்கன்னா அது லெமன் ரசம் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசமாக இருக்கணும் அப்படின்னா நான் எப்போவுமே சக்தி மசாலாவில் ரசப்பொடி வாங்கி வச்சுக்குவேன். இதெல்லாம் அரைச்சி போட்டாலுமே கொஞ்சம் வாசத்துக்காக கடைசியில் இப்படி எல்லாமே தாளித்து விட்டுட்டு நுர வரும் இல்லையா, நுர கட்டும் போது நம்ம இந்த ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் ரசம். ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன். நீங்கள் இது ஆப்ஷனல் தான், சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். டேஸ்ட்டெல்லாம் எதுவுமே மாறாது, கொஞ்சம் வாசம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். கடைசியில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் நீங்கள் எண்ணெய் காயும் போதோ இல்லை ரொம்ப சூடாக இருக்கும் போதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போவே சேர்த்துட்டிங்க அப்படின்னா இனி நுரக்கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் தான் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் தாளிச்சு விடும்போதே கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இனி நுரக்கட்டி வந்ததுன்னா ரசம் ரெடி.
பருப்பு சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பருப்பு வேக வச்சதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ரசம் எல்லாமே டேஸ்ட்டாக வரும். நார்மலாக வைக்கும்போது வந்து தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல. இது மாதிரி வந்து நுரக்கட்டி வரணும். இது கொதிக்கக்கூடாது. இப்படி வந்து வந்ததுன்னா எல்லா பக்கம் வந்து அதே மாதிரி வரும். லைட்டாக கொதிக்க விட்டுறாதீங்க. அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரசம் ரெடி. ரசம் கொதிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து மல்லித்தலை இருந்ததுன்னா 2 மல்லித்தலை தூவிக்கிங்க. இல்லைனாலும் பரவாயில்ல. மல்லித்தலை போட்டால் ரசம் கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரெடி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.